வெல்கம் பேக் டு தமிழ்lanka. டுடே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாவக்குழி பாலம். லெஃப்ட் சைடில் வந்து நாவக்குழி பாலம் இருக்குது. அதே நேரம் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மதவன் இருக்குது. ஸோ நாங்கள் இன்றைக்கி பிளான் பண்ணிக்கிறோம் வந்து ஒரு கொலாப் பண்ணுறதுக்கு. ஏதாச்சும் வந்து அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் ஜப்னாலே ரொம்ப ஃபேமஸ் சேனல் வந்து எங்கள் தேசாந்திரி. அதோட வந்து எங்கள்கிட்ட ஜெயலக்ஷ்மி ப்ரோட பிராண்ட் பிடிக்கும் என்கிட்ட சேனல் தமிழ்lanka. ஸோ நாங்கள் 3 பேரும் ஜாயின் பண்ணி தான் கொலாப் பண்ணி செய்ய போகிறோம். ஸோ இந்த கொலாப் வந்து இப்போ ஒரு 1 வீக் மேலே நாங்கள் பிளான் பண்ணிட்டு இருந்தோம். பட்டு சரியாக செஞ்சு முடிக்க முடியல. ஸோ இன்றைக்கு நாங்கள் செட் ஆகிட்டு எல்லாமே. ஸோ வந்திருக்கேன் நாங்கள் இந்த மெயினாக போகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாவக்குழியில் வந்து காத்தாடின்னு சொன்னால் அந்த காத்தாடி இருக்குது. ஸோ அங்கே தான் போயிட்டு இன்றைக்கி ஒரு கொலாப் பண்ணி செய்ய போகிறோம். அப்போ நாங்கள் போயிட்டுருக்கிற வழியில் வந்து இந்த மதவ கண்டம். ஸோ இந்த இடம் நல்லா இருக்குது. ஸோ இதிலேருந்து நாங்கள் இன்ட்ரோ போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு போவோம்னு சொல்லிட்டு நாங்கள் நினைக்கிறோம். ஸோ இந்த வீடியோ எல்லோரும் வந்து என்ஜாய் பண்ணி நினைக்கிறேன். ஏன்னா எங்களோட 2 டியூட்டி பஸ் நிற்கிறேன். உங்களுக்கு எல்லோரும் தெரிஞ்சாங்க தான். ஸோ என்ஜாய் பண்ணி நினைக்கிறீங்க. ஸோ வாங்க நாங்கள் வீடியோ போடுறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த பாலத்துக்குள்ள அதாச்சும் வந்து இந்த வேயால் வந்து உள்ளுக்கிறாங்க இந்த மதவுக்கு மேலே ஏற போகிறோம்னு சொன்னால் எவ்வளோ தூரம் வந்துட்டு மேல் மதவை மட்டும் போய் பார்க்கலன்னு சொன்னால் சரி இல்லையே. அதோட வந்து வியூவர்ஸுக்கு வந்து நாங்கள் அந்த மேல் மதவில் இருந்து சுற்றி இருக்கிற வீடியோ ஒன்று வந்து போடணும். ஸோ அதுக்காண்டி போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ ஷூ எல்லாம் கலட்டிட்டு தான் போகிறேன். இதில் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா ஸ்பீடாக ஓடிக்கிறதுக்கு. ஸோ ஸ்லிப்பாகி நான் வந்து கீழே தான் விழுவணும். அதோட வந்து இப்போ வீடியோவில் பார்க்குறதுக்கு நார்மலாக இருக்கலாம். பட் இதில் நடக்கும்போது தான் தெரியுது கால் இந்த பாசி இதண்டு அந்த தண்ணியும் பாடுறதால வந்து ஒரு காலில் ஒரு கூச்சல் தன்மை இருக்குது. அதோட போகும்போது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஸ்பீடெல்லாம் போயில கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகணும். ஸோ இப்போ நாங்கள் போய்கொண்டு இருக்கிறோம். ஸோ மேலே ஏறி பார்த்துட்டு என்ன மாதிரி இருக்குன்னு உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன். அம்மா மெல்ல வாங்க ஐயா. ஸோ காய்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஸ்டார்டிங்லேருந்து நாங்கள் இந்த மரவுக்கு வார்த்தைக்காண்டி ரொம்ப கஷ்டப்பட்டு நானும் கஜந்தனும் வந்து அதாச்சும் சொல்ல போனால் ரிஸ்க்குன்னு தான் சொல்லலை. ஏன்னு சொன்னால் எங்களோட வந்து எங்களோட பிராண்ட் படியில் நினைஞ்சிருந்தார். அவர் வந்து அங்கேருந்து விரையிலன்னு சொல்லி அவர் பின் வாங்கிட்டார். ஸோ நாங்கள் ஜங் பாய்ஸு. ஸோ வந்து நாங்கள் இப்படி ஒரு ரிஸ்க் எடுத்துக்குள்ளே விரதம் எடுத்துக்காண்டி மெல்ல ஸ்லோவாக வந்து நடந்து வந்து ஒரு மாதிரி இந்த மரவுக்கு மேலே வந்துட்டோம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ நிற்கிற டைம் வந்து ஒரு ஈவினிங் டைம் ஆகிடுது. ஸோ ஒரு சைட்டில் வந்து சூரியன் வந்து உதிச்சு நல்ல பவராக இருக்குது. ஸோ அதில் வந்து கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் கண்ணு கொஞ்சம் குத்தலாக இருக்குது. ஆனால் இருந்து இந்த இடத்த நிற்கும் போது இந்த டைம் வந்து ஒரு நல்ல ஒரு ஃபீலிங்காக இருக்குது. ஏன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா அதில் பின்னு ஃபுல்லாகவே அப்படியே வந்து தண்ணி வந்துட்டு இருக்குது அந்த ஆற்றுலேருந்து. ஸோ இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து அந்த மதவில் வந்து அங்கே இருக்கிற தண்ணி வந்து இந்த மதவுல தான் வந்து அப்படி எங்களோட பாலத்தை வந்து க்ராஸ் பண்ணி அங்கே கடலோட போய் சேர்ந்துட்டு இருக்குது. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மழை எல்லாமே வந்து கொஞ்சம் குறைஞ்சிது. அதால் வந்து எங்கள் அந்த வான் கதவெல்லாம் வந்து க்ளோஸ் மூடி வச்சுக்கிறாங்க. ஸோ இதே வந்து மட்டுமல்ல ஓப்பனில் இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த தண்ணியெலாம் வந்து இன்னும் ஸ்பீடாக இருக்கும். ஸோ இன்னும் பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஃபீலாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நாங்கள் எப்படி சொல்கிறது பயத்தை தாண்டி இந்த இடத்துல வந்து சும்மா ஒரு என்ஜாய் பண்ணியிருக்கோம். ஸோ வியூவர்ஸுக்கு நாங்கள் இதை காட்டணும். இது வந்து எல்லாருக்கும் தெரியும். நார்மலாக என்ன நாவக்குழியில் இருக்குது, நாவக்குழி பாலத்துக்கு பக்கத்தில் இருக்குது. நீங்கள் மோஸ்ட்லி இதால் வந்து ட்ராவல் பண்ணுற நீங்கள் சொன்னால் இதில் இருக்க வெறும் பைக்கில் வந்து ஒரு பார்க் பண்ணிட்டு இருக்கா வந்து சும்மா
ஸோ நாங்கள் பார்ப்போம் இதுக்கு மேலே வந்து என்ன நிறைய இடம் அங்கே நம்ம பார்க்க போகிறோம் அதே வந்து பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறோம் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திஸ் இஸ் கயன் தேசாந்திரி சேனல் அதோட வந்து இவர் வந்து ஜெயலக்ஷன் கிராண்ட்படியல் சேனல் ஸோ நாங்கள் இன்றைக்கு 3 பேர் தான் வந்து இணைஞ்சி இந்த ப்ளாக் வந்து க்ரியேட் பண்ணிக்கிறோம் ஸோ அதே மாதிரி அவங்க இந்த சேனல்லையும் இந்த ப்ளாக் வரும் ஸோ மக்களே உங்களுடைய எல்லாருடைய சப்போர்ட்டையும் வந்து எங்கள் 3 பேர் சேனலுக்கு இருந்தாங்க எங்களோட மற்றவங்க சேனலையும் வந்து நீங்கள் விசிட் பண்ணணும்னு சொன்னால் என்னோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து அவங்க லிங்க் கொடுக்குறேன் ஸோ மறக்காமல் விசிட் பண்ணி எல்லாருக்கும் வந்து சப்போர்ட்டு தாங்க பாய் பாய்